ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மகாலய பட்சத்தில் மகா வியதிபாதம் மற்றும் கபில சஷ்டி தினம். பித்ருபக்ஷமான மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்ய மிக மிக முக்கியமான நாள் மற்றும் இந்த கபில சஷ்டியில் பசுவை வணங்கி புல் மற்றும் உணவு அளிப்பதன் மூலம் நம்முடைய பாபங்கள் தொலைந்து நமக்கு திருமகளின் பேரருள் கிடைக்கும் அற்புதமான நாள். அதனால் இரட்டிப்பு பலன் தரும் வகையில் மகா வியதிபாதத்திற்கும் கபில சஷ்டிக்கும் பொருத்தமான வகையில் உரிய பித்ருஸ்தலமான திருக்கோழம்பம் தல சிறப்ப நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பித்ருபக்ஷமும் கபில சஷ்டியும் இணைந்த இந்த தினத்தில் இத்தல மகாத்மியம் கேட்பவர் பாக்கியம் பெற்றவர் என்றும் பித்ருசாபம் நீங்க பெறுவர் என்றும் சொல்லப்படுறது. பெரியவா யாத்திரை வந்தப்போ இந்த தலத்திற்கு விஜயம் பண்ணி தரிசிச்ச அனுபவத்தையும் நாம சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். மகா வியதிபாதம்னு பார்த்தோம். நேற்று இதற்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் இன்றைய தின சிறப்புகளும் மகாலயத்தில் அனைவரும் அவசியம் கேட்க வேண்டிய புராண கதை மற்றும் இதற்கு பின் வரக்கூடிய மகாலயபக்ஷ முக்கியமான தினங்கள் பற்றிய குறிப்பும் பலன்களும் நான் அதுல கொடுத்திருந்தேன். பார்க்காதவர்கள் அந்த பதிவை பார்த்து பலன் பெறவும். வியதிபாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன் அது பித்ருக்களுக்கு உரிய தினம் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். நாம் கேலண்டரை பார்க்கிற போது அடிக்கடி கண்கள்ல படுற விஷயம் வியதிபாதம்ன்றது. வியதிபாதம்ன்றது என்ன? 27 யோகங்கள்ல வியதிபாதம்ன்றது ஒண்ணு. இந்த யோக தினத்துல வழிபடுவதற்கு உரிய சிறந்த க்ஷேத்திரம் திருவாவடுதுறைக்கு அருகில் உள்ள திருக்கோழம்பம்ன்ற தலம். இது தேவார பாடல் பெற்ற தலத்துல ஒண்ணு. அம்பிகை ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக பசு வடிவம் பெற்று பூ உலகில் பல ஸ்தலங்களில் இறைவனை வழிபட்டாள். அத்தகைய ஸ்தலங்களில் ஒன்று இந்த திருக்கோழம்பம். அவ்வாறு பசு வடிவில் வழிபட்ட போது பசுவின் கால் குளம்பு இடறிய போது வெளிப்பட்டவர் இந்த தல இறைவன். அதனால் அவர் ஸ்ரீ குளம்பியநாதர் என்று கோழம்பநாதர் அப்படின்னும் அழைக்கப்படுறார். பார்வதி பசுவாயிருந்து பூஜித்ததை எடுத்துக்காட்ட பசுவின் கால் குளம்பு ஆவுடையார் மேல பதிந்துள்ளதை நாம் சென்றால் காண முடியும். குயில் வழிபட்டமையால் கோகிலேஸ்வரர் அப்படின்ற திருநாமமும் உண்டு. மிக புராதனமான இந்த திருக்கோழம்பு ஆலயம் ஏன் வியதிபாத வழிபாட்டிற்கு உரியதானது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இறைவனின் படைப்புல எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள் தான் இருந்தாலும் குறிப்பிட்ட துல்லியமான கிரக சேர்க்கைகள் ஏற்படும் நேரங்கள்ல செய்யப்படும் வழிபாடுகள் மற்ற நேரங்கள்ல செய்யப்படுவதை விட பன்மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு அள்ளித்தருபவைகளாக அமைந்து விடுகின்றன. இது மறுக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட யோக காலங்களை தெரிவு செய்து தேர்ந்தெடுத்து வழிபாடுகளை நிகழ்த்துவதன் மூலம் அளவில்லாத நன்மைகளை அடைய முடியும். பொதுவாக யோகங்களை 3 விதமாக நம் முன்னோர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். முதலாவது ஜனன கால ஜாதகத்தில் கிரகங்களின் சேர்க்கையினால் ஏற்படும் யோகங்கள். இரண்டாவது நட்சத்திர தின சேர்க்கையின் அடிப்படையில் ஏற்படும் யோகங்கள். இது சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம்னு பஞ்சாங்கத்துல பார்த்திருப்போம் நாம. மூன்றாவது சூரிய சந்திரனுக்கு இடையே ஏற்படும் தொடர்பால் உண்டாகும் யோகங்கள். இந்த மூன்றாவது வகை யோகங்கள்ல விஷ்கம்பம் முதல் வைத்திருதி வரை 27 விதமான யோகங்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் இந்த வியதிபாதம் என்பது. யோகங்கள்ல தலையானதும் புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியதுமான இந்த யோகத்தை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வியதிபாதம் ஏன் யோகங்கள்ல சிறந்தது? ஒரு மாதத்துக்கு 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி 27 யோகங்களும் இருக்கு. அவற்றுள் ஒன்றுதான் இந்த வியதிபாத யோகம். மாதத்திற்கு ஒன்று வைத்தா 12 அல்லது 13 வியதிபாத யோக தினங்கள் வரும். இந்த தினம் யோகம்னு சொல்லப்பட்டாலும் இது சுப யோகத்திற்கு உரியது கிடையாது. இதனை அசுப யோகம்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால இந்த தினங்கள்ல சுப விசேஷங்கள் செய்யப்படாமல் மாறாக பித்ரு காரியங்களான தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவைகளுக்கு இந்த தினம் சிறப்பா சொல்லப்படுறது. இவற்றுள் மகாலய பட்சத்தில் வரும் இந்த வியதிபாத தினமும் அதாவது இன்றைய தினம் மற்றும் மார்கழி மாதத்தில் வரும் வியதிபாத தினமும் மகா வியதிபாதம்னு சிறப்பா அழைக்கப்படுறது. அமாவாசை, வருடப்பிறப்பு, அயனம், தட்சிணாயனம், உத்தராயணம்னு சொல்லப்படுறது. மாதப்பிறப்பு இன்னும் பிற வரக்கூடிய 96 வகை தர்ப்பணங்கள்ல இந்த வியதிபாத தினமும் ரொம்ப சிறப்பானது அடங்கியது. வியதிபாதத்துக்கு பின் உள்ள புராணம் என்ன? ஒரு சமயம் சந்திர பகவானுக்கு குரு பத்னியான தாரை மேல விருப்பம் ஏற்படுறது. அதனை அறிந்த சூரிய பகவான் கோபத்தோட சந்திரனை பார்க்கிறார். அவரும் பதிலுக்கு சினத்தோட பார்க்கிறார்.
இந்த இருவரின் சினந்த பார்வை கலப்பினால தோன்றிய தேவதையின் ஸ்வரூபம் தான் இந்த வியதிபாத யோகத்திற்கு உரியதானது. அதனால்தான் இது அசுப யோகம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதற்குரிய அதிதேவதை ஈஸ்வரன். ஒருவர் எவ்வளவுதான் தான தர்மங்கள், ஆலய வழிபாடுகள், புண்ணிய காரியங்கள் செய்தாலும் பித்ருக்கள் வழிபாடு செய்யவில்லை என்றால் நற்பலன்கள் என்பதே ஏற்படாது. இதில் எந்த சந்தேகமுமே இல்லை. பித்ருக்களை வழிபடுவதற்குரிய காலங்களாக நமக்கு நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ள சில காலங்களில் முறையான வழிபாடு செய்வதன் மூலம் நமது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி அளவற்ற நற்பலன்களை பெற இயலும் என்பது உறுதி. இது ஏன் இந்த திருக்கோழம்பத்தில் விசேஷம் அப்படின்னா, வியதிபாத யோகத்திற்கு அதிதேவத்தை சிவபெருமான்னு பார்த்தோம். பொதுவா இந்த தினங்கள்ல காசி, கயா போன்ற ஸ்தலங்கள்ல முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்து வழிபாடுகள் செய்வது இந்துக்களின் கடமை. இந்த தட்சிண தேசத்துல காவிரி கரை ஸ்தலமான இந்த திருக்கோழம்பம் என்னும் இந்த ஸ்தலமானது இந்த வியதிபாத வழிபாட்டிற்கே உரிய சிறந்த க்ஷேத்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தினத்துல இந்த தலத்து ஆலயத்துல செய்யப்படும் வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபடுவோருக்கு பித்ரு தோஷங்கள் நீங்க பெற்று சகல க்ஷேமங்களும் உண்டாகும் அப்படின்னு இந்த ஸ்தல புராணம் சொல்றது. இந்த தலத்து கோகணேஸ்வரரை அகத்தியர், போகர், கொங்கணர், திருமூலர் முதலான சித்தர்கள்லாம் வழிபட்டிருக்கான்னு குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்றும் பல சித்தர்கள் அரூபமாக வந்து இந்த ஸ்தலத்து இறைவனை பூஜிக்கிறதாவும் சொல்லப்படுறது. இந்த வியதிபாத நாட்கள்ல இந்த திருக்கோழம்பத்து ஆலயத்துல ஹோமங்கள் செய்து அந்த கலச நீரினை கொண்டு மூலவரை அபிஷேகிக்கும் போது உண்டாகும் அதிர்வுகள் இங்கு வந்து வழிபடுவோரின் மீது அது படும்போது அவர்களின் பித்ரு தோஷங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் உண்டாகும் அப்படின்றது ஐதீகம். மகா பெரிவா இந்த தலத்துக்கு விஜயம் பண்ணிருக்கான்னு சொல்லி பார்த்தோம். ஒரு பக்தர் பெரியவாளை தரிசிக்க வந்த போது, குத்தாலத்துக்கு பக்கத்துல கோழம்பம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, தெரியுமோ உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஓ தெரியுமே பெரியவா. ஓ உன்னோட பூர்வீகமோ அது? சரி, அப்போ நீ ஒண்ணு பண்ணு, வர மகா வியதிபாத தன்னைக்கு 6 பிராமணால வச்சு ருத்ர பாராயணம் பண்ண சொல்லு, அப்புறம் கம்பளி தானம் பண்ணு சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்றியா அப்படின்னு சொல்லி பெரியவா உத்தரவு போடுறா. மகா பெரியவா உத்தரவுப்படியே அவ உடனேயே நிறைவேற்றிட்டா. 4-5 மாசம் கழிச்சு பெரியவா திடீர்னு அந்த பக்கம் வரபோது விஜயம் பண்றா. சுவாமிய தரிசனம் பண்ணா. மகாபெரிவாளின் பாதங்கள் பட்ட க்ஷேத்திரம் பித்ரு சாப நிவர்த்தி ஸ்தலம். மகாபெரிவா உத்தரவின் பேர்ல இன்றும் லோக க்ஷேமத்துக்காக இந்த கோவில்ல மகாவியதிபாதம் போது ருத்ர பாராயணம் செய்யறதும் பிராமணர்களுக்கு கம்பளி தானம் பண்ணறதும் வழக்கத்துல இருக்கு. இந்த திருத்தலம் கும்பகோணம் காரைக்கால் சாலை திருநீலக்குடியை அடுத்துள்ள எஸ்புதூருக்கு அருகில் இருக்கு. திருவாவடுதுறையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த தல சிறப்புகளை இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். சிவனும் திருமாலும் பார்வதியை நடுவராக வைத்து சொக்கட்டான் ஆடுறா. ஆட்டத்தில் காய் உருட்டியதில் சந்தேகம் வருது. பார்வதியை கேட்கிறார் சிவபெருமான் ஒரு கதையும் இருக்கு. பார்வதி மகாவிஷ்ணுவுக்கு சாதகமா பதில சொன்னதுனால சிவபெருமான் பார்வதியை பசுவாக பூமியில் பிறக்கும்படி சாபம் கொடுக்கிறார். இப்படி பசுவாக பிறந்த பார்வதி தேவி பூவுலகில் பல இடங்கள்ல இறைவனை பூஜித்தாள். அப்படி பார்வதி பூஜித்த ஸ்தலங்கள்ல இந்த திருக்கோழம்பம் ஸ்தலம் ஒண்ணு. மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு சமயம் தங்கள்ல யார் உயர்ந்தவர்ன்ற பிரச்சனை வருது. ஜோதி ரூபமாக தெரிந்த சிவனின் அடிமுடியை யார் முதல்ல கண்டு வரான்ற போட்டி. பிரம்மன் முடியை காண்பதற்காக சென்று முடியாமல் போக தாழம்பூவின் துணையோட முடியை பார்த்ததாக பொய் சொல்றார். இதனால் கோபப்பட்ட சிவன் பிரம்மனை தண்டிக்கிறார். பின்பு பிரம்மன் இந்த தலத்துல வந்து தன்னுடைய பெயர்ல ஒரு குளம் அமைத்து நீராடி இறைவனை வழிபட்டார். அதனால இந்த தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுறது. சந்தன் என்னும் வித்யாதரன் தேவேந்திரனுடைய சாபத்தினால குயிலாக மாறினான். சாபம் நீங்கிறதுக்கு இந்த தலத்துக்கு வந்து பல காலம் பூஜை பண்ணான். சாபம் நீங்கி சுய உருவை அடைந்தான். குயிலாக, அதாவது கோகிலம்னா குயில், அந்த குயில் வடிவத்தில் வந்து பக்தன் பூஜித்ததுனால இந்த தல இறைவன் கோகிலேஸ்வரர்னு அழைக்கப்படுகிறார். அகலிகை மற்றும் கௌதமருடைய சாபம் பெற்ற இந்திரன் இந்த தலத்தில் பல காலம் வந்து சிவனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றான்றது தலபுராணம். இந்த பித்ருபக்ஷ மகாவியதிபாத தினத்தில் மற்றும் கபில சஷ்டியில் இந்த கோகிலேஸ்வரரின் மகிமையை அறிந்த நாம் பெரும் பாக்கியசாலிகள். சௌந்தரநாயகி சமேத கோழம்பநாதரை வணங்குவோம், பித்ரு தோஷம் நீங்க பெறுவோம். இயன்றவர்கள் இந்த மகா வியதிபாத வழிபாட்டில் கலந்து கொண்டு பித்ரு சாபங்கள் நீங்க பெற்று முன்னோர்களின் ஆசிகளோடு ஸ்ரீ கோகர்ணேஸ்வரரின் அனுகிரகத்தையும் பெற்றிட முயற்சிக்கலாம். இந்த பித்ருபக்ஷமும் கபில சஷ்டியும் இணைந்த நாளில் கோமாதா பிரார்த்தனா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். நமோ பிரம்மண்ய தேவாய கோப்ராமணஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக.
कीर्तनं श्रवणं दानं दर्शनं चापि पार्थिव गवां प्रशस्यते वीर सर्वपापहरं शिवं घृतक्षीरप्रदा गावो घृतयोन्यो घृतोद्भवाः घृतनद्यो घृतावर्तास्तामे सन्तु सदा गृहे घृतं मे हृदये नित्यं घृतं नाभ्यां प्रतिष्ठितं घृतं सर्वेषु गात्रेषु घृतं मे मनसि स्थितं गावो ममाग्रतो नित्यं गावं पृष्ठत एव च गावो मे सर्वतश्चैव गवां मध्ये वसाम्यहम् इत्याचम्य जपेत् सायं प्रातश्च पुरुषः सदा यदह्नात् कुरुते पापं तस्मात् स परिमुच्यते इति गोमातास्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः।